அணைக்கட்டிலேருந்து ஆன் மெக்கானிக். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யமஹா எஃப்செட் ஸ்பீடோமீட்ரு ஓடல. இது எப்படி எளிய முறையில் செக் பண்ணலான்றது தான் இன்றைக்கி இதை பற்றி வீடியோ. நம்ம அதுக்கு வர சென்சார் கேபிள் கட்டியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வரும், ஒரு நெகட்டிவ், ஒரு சென்சார்லேருந்து இன்புட்டு 3 லைன் வரும். நம்ம லைன் டெஸ்ட்டு வச்சு பாசிட்டிவ் செக் பண்ணிட்டோம். ஓகே, மீதி 2 லைன் வந்து பார்த்திங்கன்னா மைனஸு, ஒன்று இது நம்ம வண்டியிலேருந்து சரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிக்கப் காயில் வச்சு நம்ம செக் பண்ணுறோம். இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, இருந்தாலும் பையனும் இல்லை, இருந்தாலும் நம்ம காட்டுறோம். மூணு 8 இன்க்ரீஸ் ஆகுது பாருங்க. நம்ம வந்து சொல்லுன்னா இப்போ இந்த பிக்கப் காயிலில் ஒரு ஸ்பேனர் வச்சு தட்டணும். இது என்ன, இப்படி தட்டினீங்கன்னா அது வந்து பல்ஸ் வந்து மாறும். வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால கொஞ்சம் தட்டத்துக்கெல்லாம் சிரமமாக இருக்குது. இப்படியும் நம்ம ஸ்பீடோ சென்சார் செக் பண்ணலான்றது ஒரு எளிய வழிமுறை.